மேல ஃப்ரீசர், கீழ ஃப்ரிட்ஜ், அதுக்கு கீழ வெஜிடபிள் ராக். 3 டோர் இருக்குது. ரிலையன்ஸ்ல 37,000 ரூபாய் கொடுக்குறாங்க. அதே பாத்தீங்கன்னா அமேசான்ல 35,000 ரூபாய் கொடுக்குறாங்க. நாங்க கொடுக்கிறது இது எல்லாமே வந்து சென்சார் தான். உங்களுக்கு ஆன் பண்ணீங்கன்னா வைஃபை கனெக்ட் பண்ணி நம்ம ஃபுல்லாவே வந்து ஆனா ரொம்ப பிரைஸ் வேரியேஷன் அதிகமா இருக்குங்களே இது. அப்படி பாக்கும்போது ஆன்லைனோட கம்பேர் பண்ணும்போது நம்ம ப்ராடக்ட் பெஸ்டான ரேட்டா இருக்குமா சிஸ்டர்? வாஷிங் மெஷின் கூட பாத்தீங்கன்னா நல்ல ஒரு ரிவ்யூஸ் இருக்கு. எல்லாரும் ஆபீஸ் கோயர்ஸ் அந்த மாதிரி இருக்கும்போது டிஷ் வாஷர் இருந்தா ஈஸியா வந்து உங்களுக்கு வேலை முடிஞ்சிரும். ஆன்லைன்ல பாத்தீங்கன்னா 18,000 நம்ம கொடுக்கிறது ஜஸ்ட் டைரக்ட்டா கம்பெனியோட வாரண்டியை கிளைம் பண்ணிக்கலாம். ஃப்ரீசரே வந்து நீங்க ஃப்ரிட்ஜா மாத்திக்கலாம். இதுவும் வந்து ப்ளூடூத் ஸ்பீக்கர். ப்ளூடூத் ஸ்பீக்கரா? இத தாண்டி நமக்கு மெயினான விஷயம்ன்றது ஒண்ணு இருக்கு. நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் and welcome to channel நம்ம MKG. இந்த நாள் உங்களுக்கு ரொம்ப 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 நல்ல நாள் அமைன்னு சொல்லி நான் இறைவன் வேண்டி கேட்கிறேன். இன்னத்தோட கண்டென்ட் என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி வாஷிங் மிஷின்ஸ் ஆட்டும் என்னென்ன ப்ராடக்ட்ஸ் இருக்கு அப்படிங்கிற ஜஸ்ட் ஒரு கிளிம்ஸா உங்களுக்கு காட்டுறேன். டிஷ் வாஷர் இருக்கு, ஃப்ரிட்ஜஸ் இருக்கு, இன்னும் சொல்ல போகணும் அப்படின்னா ஏசி புதுசான ஐட்டங்களுக்கு ஒரு சில இது வந்து பாத்தீங்கன்னா D1D2 ப்ராடக்ட்ஸ் எல்லாமே சேர்ந்து தான் இருக்கும். பிரைஸ் சொல்லணும் அப்படின்னா 30% இல்ல 40% இல்ல இன்னும் சொல்ல போனோம் அப்படின்னா நியர்லி 50% ஆஃபர் கொடுத்துட்டு இருக்காங்க. டபுள் டோர் ஃப்ரிட்ஜ் சாம்சங் ஓடது. இதோட பிரைஸ் என்னவா இருக்கும் அப்படிங்க நீங்க யூகிச்சிட்டே இருங்க. வணக்கம், சொல்லுங்க சிஸ்டர். நம்ம ஷாப் நேம் எக்ஸாக்ட்டா சென்னையில எங்க லொகேட் ஆயிருக்கு அப்படிங்கற சொல்லுங்க. நம்ம ஷாப் நேம் சாய் துசாஷா மார்க்கெட்டிங் பிரைவேட் லிமிடெட். சோ நம்மளது ஃபேக்டரி நம்பர் 2. இது எங்க இருக்குன்னா ஓல்ட் மாத்தூர்ல வந்து இருக்கு. அட்ரஸ் கிளியரா கீழ கொடுத்துறோம். சோ இங்க நம்மளோட ஹோம் அப்ளையன்சஸ் எல்லாமே இருக்கு. ஓகே, இந்த வீடியோல ஹோம் அப்ளையன்சஸ் மட்டும் தான் பார்க்க போறீங்களா இல்ல வேற ஏதாவது அடிஷனலா பார்க்க போறீங்களா சிஸ்டர்? ஹோம் அப்ளையன்சஸ்னாலே எல்லாமே A to Z, சின்ன பொருள்ல இருந்து பெரிய பொருள் வரைக்குமே எல்லாமே இருக்கு. உங்களுக்கு பாத்தீங்கன்னா வாஃபிள் மேக்கர் ஆகட்டும், ப்ளூடூத் ஸ்பீக்கர், சவுண்ட் பார், OTG, மிக்ஸி, வாட்டர் ஹீட்டர், ஃப்ரிட்ஜ், வாஷிங் மெஷின், ஏசி, டிஷ் வாஷர், எல்லாமே வீட்டுக்கு பயன்படுத்துற எல்லா பொருட்களும் பார்க்க போறோம். ஓகே, எல்லா பொருட்களும் பார்க்க போறோம். பட் பிரைஸ் எங்களுக்கு ஏத்த மாதிரி இருக்குமா? அதான் விஷயம். கண்டிப்பா சார். பிரைஸ் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எப்பவுமே தெரியும் துசாஷானாலே வந்து பிரைஸ் வந்து கம்மியா தான் இருக்கும். இப்போ இந்த வீடியோ பார்த்துருக்கவங்க தனிப்பட்ட நபர்களா இருந்தாங்க அப்படின்னா சிங்கிள் ஃப்ரிட்ஜ் மட்டும் வேணும்னு நினைச்சாங்கன்னா இங்க வந்து வாங்கிக்கிறாங்க. ஓகே, பட் இதே இது வந்து யாராச்சும் வச்சா இந்த மாதிரி நம்மள சின்ன ஒரு தொழில் மாதிரி எடுத்து பண்ணலாம் அப்படின்னு நினைப்பாங்க அப்படின்னா அவங்களுக்கு டீலர்ஷிப் மாதிரி கொடுப்பீங்களா இல்ல உங்க ஓன் பிரான்ச்சைஸே கொடுப்பீங்களா சிஸ்டர்? கண்டிப்பா சார் பண்ணலாம். ஏன்னா இது வரைக்கும் நம்ம வந்து பிரான்ச்சைசி கொடுக்கல. நம்மளோட ஒரு ஷோரூமும் நமக்கு 5 ஷோரூம் இருக்கு. 5 ஷோரூமே வந்து நம்மளோட ஓன் கம்பெனியோட ஷோரூம்ஸ் தான். நார்மலா பாத்தீங்கன்னா சின்னதா வந்து தொழில் பண்ண போறேன், நான் 5 டிவி எடுக்கிறேன், இதுல கூட பாத்தீங்கன்னா நீங்க சிங்கிள் பீஸா எடுத்து பண்ண போறீங்க, வியாபாரம் பண்ண போறீங்க அப்படின்னா அதையும் பண்ணலாம். அதுக்கும் நாங்க சப்போர்ட் பண்றோம். பெருசா பல்கா எடுத்து பண்ண போறீங்கன்னா அதுக்கும் சப்போர்ட் பண்றோம். இதுக்கப்புறமா வந்து நம்ம பிரான்ச்சைஸியும் கொடுக்க போறோம். நீங்க நம்ம பேர்லயே ஒரு ஷாப் நீங்க ரன் பண்ண போறீங்கன்னா நம்ம சைடுல இருந்து ஃபுல் சப்போர்ட்டோட நம்ம பண்ணலாம். அதுக்கான டீடைல்ஸ் எல்லாத்துக்கும் நான் கீழே வந்து டீலர்ஷிப்க்குன்னு தனியா நம்பர் கொடுத்துறேன். அந்த நம்பருக்கு கால் பண்ணி பேசுங்க. ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின், ஏசி இதெல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டேன். இதை தாண்டி வேற என்ன இருக்கு அப்படி ஒரு கிளிம்ஸ் எங்களுக்கு காட்ட முடியுங்களா சிஸ்டர்? கண்டிப்பா காமிக்கலாம், வாங்க பார்க்கலாம். ஆரோ இருக்கு, வாட்டர் ஹீட்டர், மிக்ஸி, வாஃபிள் மேக்கர், ப்ளூடூத் ஸ்பீக்கர், இண்டக்ஷன், OTG, சவுண்ட் பார், இது எல்லாமே இருக்கு நம்ம கிட்ட. இது இல்லாம டிஷ் வாஷர், ஏசி எல்லாமே இருக்கு நம்ம கிட்ட. உள்ளுக்குள்ள போய் என்னென்ன ப்ராடக்ட் என்னென்ன பிரைஸ் தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காம நம்ம சேனல் நம்ம MKG சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டன் இருக்கும், அது டிங் டாங் தட்டி விட்டுக்கோங்க. அப்பதான் நான் அடுத்த போடக்கூடிய வீடியோஸ் ஆட்டும் போஸ்ட் ஆட்டும் எல்லாமே டாக்டர் ப்ரொஃபைல் வந்து கூட அடிஷனா வந்து நம்ம இன்ஸ்டாகிராம் லிங்க், Facebook பேஜ் லிங்க் ரெண்டுமே கொடுக்குறேன். நம்ம வீடியோஸ் எல்லாம் எப்படி இருக்கு ஏது இருக்கு அப்படிங்க உங்க டைரக்டான வேல்யூவான கமெண்ட்ஸ் நீங்க அங்க வந்து கூட தெரியப்படுத்தலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இப்போ இந்த சைடு பார்த்தோம்னா வாஷிங் மிஷின்ஸ் இருக்கு, இந்த சைடு பார்த்தா ஃப்ரிட்ஜஸ் இருக்கு. சோ எங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் வாஷிங் மிஷின் ஸ்டார்ட் பண்ணி காட்டுறீங்களா? கண்டிப்பா. ஸ்டார்டிங் பிரைஸோட கம்பேரிஷன்ல பார்த்தோம்னா என்ன பிரைஸ்ல ஸ்டார்ட் ஆகுது சிஸ்டர்? 6 kg Flipkart மார்க்யூவே வந்து உள்ள எல்லாமே செட்டாவே இருந்துரும் உங்களுக்கு. ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் டாப் லோட். இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா 10,499 ரூபாய். இது வந்து நமக்கு இருக்க பேசிக் ரேஞ்சுங்க. ஆமா. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா LG வந்து காமிக்கிறேன். LG வந்து நம்ம டாப் லோட் பார்த்தோம், இது ஃப்ரண்ட் லோட். ஃப்ரண்ட் லோட்ல ஃபுல்லி வந்து இது எல்லாமே வந்து சென்சார் தான். உங்களுக்கு ஆன் பண்ணீங்கன்னா லேட்டஸ்ட் டெக்னாலஜி தான். எல்லாமே ஃப்ரெஷ்ஷா பேக் பண்ணியே இருக்கு பாருங்க. எல்லாமே வந்து நம்ம கம்பெனியோட பில்லு கொடுத்துருவோம். டைரக்ட்டா கம்பெனியோட வாரண்டியை கிளைம் பண்ணிக்கலாம். எல்லாத்துக்குமே நம்ம GST பில் கொடுத்துருவோம். இப்போ LG கம்பெனினா LG கம்பெனில இருந்தே வந்து உங்களுக்கு எல்லாமே பண்ணி கொடுத்துருவாங்க. நீங்க அவங்க கிட்ட டைரக்டாவே வந்து டீல் பண்ணிக்கலாம். சர்வீஸ், வாரண்டிஸ்க்கு எல்லாமே. இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா MRP வந்து உங்களுக்கு 33,990 ரூபாய். நம்ம கொடுக்குற பிரைஸ் 19,699 ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோம் நம்ம. இப்போ இப்படி பார்க்கும்போது இப்போ மக்களுடைய தாட் என்னவா இருக்கும் அப்படின்னா ஹோம் அப்ளையன்சஸ் எடுத்துட்டோம் அப்படின்னா பெரிய பெரிய இ-காமர்ஸ் சைட் எல்லாம் இருக்கு. அதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு வந்து இன்னும் பெஸ்ட்டான ரேட்ல கொடுப்பாங்க. 10 வரைக்கும் ஏதாச்சும் ஃபெஸ்டிவல் டைம் வந்துச்சுன்னா இன்னும் ரேட் கம்மியாக கொடுப்பாங்க அப்படி மாதிரி தாட் இருக்கும். அப்படி பார்க்கும்போது ஆன்லைனோட கம்பேர் பண்ணும்போது நம்ம ப்ராடக்ட் பெஸ்ட்டான ரேட்டா இருக்குமா சிஸ்டர்? கண்டிப்பா பெஸ்ட்டான ரேட்டா இருக்கும். இங்க இருக்க எல்லா ப்ராடக்ட்ஸுமே ஆன்லைன் பிரைஸை விட கம்மியா தான் நம்ம கொடுப்போம். நம்ம லைவா ஏதாச்சும் செக் பண்ணி பார்க்கலாங்களா? லைவாவே உங்களுக்கு காமிச்சிடுறேன். சூப்பர். இதே தான் இந்த கோட் இருக்குல்ல, இந்த மாடல் நம்பர் தான் நான் அங்க டைப் பண்ணிருக்கேங்க.
சோ ரிலையன்ஸோட வெப்சைட்ல பாத்தீங்கன்னா 25000 ரூபாய் போட்டுருக்காங்க. 24,990 அரௌண்ட் 25. அதே வந்து உங்களுக்கு அமேசான்ல வந்து 26 வந்திருக்கு. அப்படி பாக்கும்போது நம்ம இது வந்து 19,699. அவங்க பெரிய ஒரு ஆன்லைன் ஜெயண்ட், அவங்களால இந்த பிரைஸ் தான் கொடுக்கும்போது நம்மளால எப்படி இந்த பிரைஸுக்கு கொடுக்க முடியும் சிஸ்டர்? நம்ம டைரக்டா ஃபேக்டரியில இருந்தே நம்ம எடுக்கிறோம் சார். எடுத்துட்டு நம்மளால வந்து இது கொடுக்க முடியும்ன்றதுனால நம்ம கொடுக்குறோம். துசாஷா பொறுத்த வரைக்கும் எப்பவுமே வந்து சிங்கிள் பீஸ்லயே வந்து ஒரு 5,000 10,000 சம்பாதிக்கணும்ன்றது எண்ணம் கிடையாது. நம்மள தேடி வர மக்களும் வந்து நம்ம கிட்ட சாட்டிஸ்பாக்சனோட சந்தோஷமா எடுத்துட்டு போகணும். நம்மளும் வந்து அதுல மினிமமான ப்ராஃபிட் வச்சு நம்மளும் சம்பாதிப்போம். அடுத்தது பாத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா விதமான லேட்டஸ்ட் மாடலும் வந்திருக்கு. IFB ல பாத்தீங்கன்னா இதெல்லாம் ஸ்டீம் வாஷ்னு சொல்லுவோம். ஹாட் வாட்டர் வாஷே வரும் உங்களுக்கு. IFB ல அப்புறம் பாத்தீங்கன்னா LG லயும் வந்து ஹாட் வாட்டர் வாஷ் அது இருக்கு. சாம்சங்ல பாத்தீங்கன்னா வைஃபை கனெக்ட் பண்ணி நம்ம ஃபுல்லாவே வந்து அந்த மாடலுமே இருக்கு. இங்க வந்தீங்கன்னா 6 kg 7 kg 8 kg 9 kg வரைக்கும் நம்ம கிட்ட வாஷிங் மிஷின்ஸ் இருக்கு. டாப் லோட் ஃப்ரண்ட் லோட் எல்லாமே இருக்கு. சோ இந்த சைடு பாத்தீங்கன்னா ஃபுல்லா நம்ம வந்து வாஷிங் மிஷின் பார்த்தோம். அதே இந்த சைடு எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு டிஷ் வாஷர்ஸ் இருக்கு. சோ இப்போ வந்து எல்லாருக்குமே டிஷ் வாஷர்ன்றது ரொம்ப பயன்படுது. ஏன்னா எல்லாருமே ஆபீஸ் கோயர்ஸ் அந்த மாதிரி இருக்கும்போது டிஷ் வாஷர் இருந்தா ஈஸியா வந்து அவங்களுக்கு வேலை முடிஞ்சிரும். அமேசான் பேசிக்ஸ்ல இது வந்து 12 பிளேஸ் செட்டிங் பெருசு எல்லாமே ஃபுல்லா பேக்டாவே இருக்கும் உங்களுக்கு. இதுல வந்து ஹாட் வாட்டர் போட்டு 1 வீக் ஆன பாத்திரமா இருந்தா கூட நல்லா காஞ்சி போன பாத்திரமா இருந்தா கூட நீங்க செட் பண்ணிட்டீங்கன்னா நமக்கு ஃபுல்லா ஃப்ரெஷ்ஷா வந்து ரொம்ப நீட்டா க்ளீன் ஆகி வந்துரும். இதோட ரேட் பாருங்க, MRP வந்து உங்களுக்கு 59,900. நாங்க கொடுக்கிற பிரைஸ் ஜஸ்ட் 17,999. என்னங்க சொல்றீங்க? MRP கிட்டத்தட்ட 60,000 ரூபாய் இருக்குது, நீங்க 18,000 கொடுக்குறீங்க சிஸ்டர். 18,000 ரூபாய்க்கு நாங்க கொடுக்குறோம் இது. ஆனா ரொம்ப பிரைஸ் வேரியேஷன் அதிகமா இருக்குங்களே இது. இப்போ இப்படி வாங்குனா நமக்கு ஏதாச்சும் வாரண்டி அது மாதிரி கிளைம் எது பண்ண முடியாம போயிடலாம் இல்ல எப்படிங்க சிஸ்டர்? எல்லாமே டைரக்டா கம்பெனி வாரண்டியே வந்துரும் உங்களுக்கு. கம்பெனிலே டைரக்டா வாரண்டி கிளைம் பண்ணிக்கலாம். IFB இருக்கு. பாஷ் பாருங்க, பாஷ்லாம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 25,000 ரூபாய் வந்துரும் உங்களுக்கு. MRP பாத்தீங்கன்னா 56,990 24,999 வரும் பாஷ். இதுல நமக்கு அதிகமா டிமாண்டா போகக்கூடிய பிராண்ட் என்ன பிராண்ட் சிஸ்டர்? நிறைய பாத்தீங்கன்னா IFB கேக்குறாங்க, பாஷ் கேக்குறாங்க. அமேசான் பேசிக்ஸ் கூட இப்ப அமேசான் தான் வந்து நல்லாவே பூம் ஆயிட்டு இருக்கு. நம்ம காமிச்ச அந்த Flipkart தி மார்க்யூ வாஷிங் மெஷின் கூட பாத்தீங்கன்னா நல்ல ஒரு ரிவ்யூஸ் இருக்கு. நல்லாவே மூவ்மெண்ட் இருக்கு அதுவுமே. இந்த சைடு பாத்தீங்கன்னா நம்மளது சின்ன டிஷ் வாஷர்ஸ் இருக்கு. சின்ன சின்ன ரெஸ்டாரண்ட்ஸ் வச்சிருக்காங்க. காம்பாக்ட்டான ஃபேமிலி இருக்கு அப்படினா சின்ன டிஷ் வாஷர் இதெல்லாம் இதுவாகும். இதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் 13,000 தான் வரும். 8 பிளேஸ் செட்டிங். ஆக்சுவல் ரேட் 30,899. நம்ம வந்து 12,999 ஆல் 13,000 க்கு கொடுத்துட்டு இருக்கோம். 13,000 இருக்கு, 15,000லயும் இருக்கு. சோ அடுத்து நம்ம ஃப்ரிட்ஜ் பாத்துடலாம். ஓகே, இப்போ ஃப்ரிட்ஜஸ்னு எடுத்துட்டா நம்ம கிட்ட பேசிக் பிரைஸ் என்ன சிஸ்டர்? வோல்டாஸ் பெக்கோப்ல 4 ஸ்டார். இதுல பாருங்க 10 இயர்ஸ் கம்ப்ரசர் வாரண்டி இருக்கு and 2 இயர்ஸ் காம்ப்ரிஹென்சிவ் வாரண்டி இருக்கு. வாரண்டி எல்லாமே டைரக்டா வந்து நீங்க கம்பெனிலே கிளைம் பண்ணிக்கலாம். உள்ள ஃப்ரிட்ஜ்ல பாத்தீங்கன்னா ஃப்ரீசர் பாக்ஸ், அதுக்கான ட்ரே, எக் ட்ரே and உங்களுக்கு 2 ரேக் இருக்கு. இங்க வெஜிடபிள் ரேக்கும் இருக்கு. இதுலயே வந்து நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா 3 ஸ்டார் 195 லிட்டர்ஸ் இருக்கு. அது வந்து 14,500. நமக்கு ஆன்லைன் பிரைஸ் விடவும் கம்மி. ஆன்லைன்ல பாத்தீங்கன்னா 18,000. நம்ம கொடுக்கிறது ஜஸ்ட் 14,500 கே கொடுக்கிறோம். சரி, அத நீங்க சொல்றது இன்னத்தோட ரேட் நீங்க சொல்றீங்க சிஸ்டர். 4 ஸ்டார் பார்த்தோம், 3 ஸ்டார் தான் நான் சொன்னேன். இன்னொன்னு வந்து 4 ஸ்டார்ல சாம்சங்ல காமிச்சிடுறேன். சாம்சங்ல 4 ஸ்டார் 225 லிட்டர்ஸ். உங்களுக்கு உள்ள பாருங்க பக்காவா சீல்டோட இருக்கு. எல்லாமே செட்டாவே இருக்கு. இதோட ரேட் பாத்தீங்கன்னா 14,600. இது வந்து வோல்டாஸ் பெக்கோப் டபுள் டோர் ஃப்ரிட்ஜ். இதுவும் பாருங்க ஃபுல்லா வந்து பேக் ஆகி சீல் ஆயே இருக்கு. இதுல வந்து ராக்ஸும் வந்து உங்களுக்கு அதிகமா இருக்கு. இதோட ரேட் பாத்தீங்கன்னா 22,000 ரூபாய் உங்களுக்கு. 271 லிட்டர்ஸ். அது ஆன்லைன்ல தாராளமா கம்பேர் பண்ணி பார்த்து வந்து வாங்கிக்கலாம்ல. பார்த்து வாங்கிக்கலாம். சோ அடுத்து வந்து 240 லிட்டர்ஸ் 5 ஸ்டார் வேர்ல்பூல்ல. இது வந்து பாத்தீங்கன்னா 3 டோர் இருக்கு. 1 2 3. மேல ஃப்ரீசர், கீழ ஃப்ரிட்ஜ், அதுக்கு கீழ வெஜிடபிள் ரேக். 3 டோர் இருக்குது. ஜஸ்ட் 22,000 க்கு நாங்க கொடுக்கிறோம். 3 டோர் வந்து வெறும் 22,000 ரூபாய். 22,000 ரூபாய் கொடுக்கிறோம் நம்ம. சோ அடுத்து நம்ம சாம்சங்ல டபுள் டோர். இது ட்வின் கூலிங் 2 ஸ்டார் 324 லிட்டர்ஸ். உங்களுக்கு 10 இயர்ஸ் கம்ப்ரசிவ் வாரண்டி இருக்கு. ட்வின் கூலிங்னா பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீசரே வந்து நீங்க ஃப்ரிட்ஜா மாத்திக்கலாம். ஓ, ஃப்ரீசர் நம்ம தேவைப்படல அப்படினா ஃப்ரிட்ஜாவும் மாத்திக்கலாம், கன்வர்ட் பண்ணிக்கலாம். சோ இதுலயே பாத்தீங்கன்னா ஃபுல்லாவே பக்காவா வந்து சீல் பண்ணியே இருக்கும். எல்லாமே மேனுவலோட எல்லாமே பக்காவா இருக்கு உங்களுக்கு. இதோட பிரைசிங் பாத்தீங்கன்னா ஆக்சுவல் பிரைசிங் 47,000. நம்ம கொடுக்கிறது 29,750 க்கு கொடுத்துட்டு இருக்கோம். இதுலயும் உங்களுக்கு நான் ஆன்லைன் பிரைஸோட கம்பேர் பண்ணியே காமிச்சிட்டேன். சேம் மாடல் பாருங்க, மாடல் நம்பர் டைப் பண்ணிருக்கேன். ரிலையன்ஸ்ல 37,000 ரூபாய் கொடுக்குறாங்க.
அதே பாத்தீங்கன்னா அமேசான்ல 35,000 ரூபாய் கொடுக்குறாங்க. நாங்க கொடுக்கிறது 29,750. எல்லாமே வந்து ஆன்லைன் பிரைசிங்கோட நீங்க கம்பேர் பண்ணும்போது ரொம்பவே கம்மியா தான் இருக்கும். டைம் டியூரேஷன் காரணமா கம்மியான ஃப்ரிட்ஜஸ் தான் காமிச்சிருக்கோம். இன்னும் எல்லா ஃப்ரிட்ஜஸ் பத்தி இன்டெப்தா தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா சிஸ்டர் நம்பர் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுப்பேன், ஸ்க்ராலிங்ல கொடுப்பேன். தாராளமா அதை கான்டாக்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லா டீல்ஸுமே ப்ரொவைட் பண்ணுவாங்க. அடுத்து நம்ம பார்க்க போறது முக்கியமான விஷயம். நெக்ஸ்ட் ஃபுல்லா சம்மர். எல்லாரும் ஏசியை தேடி தான் போயிட்டு இருப்பாங்க. ஏசி பாருங்க எல்லாமே ஃப்ரெஷ், ஃபுல்லா எதுவுமே பிரிக்காம பக்காவா பேக் பண்ணி இருக்கு. என்னென்ன மாடல்ஸ் இருக்குன்னா ஹைசென்ஸ், ஷார்ப் இருக்கு, வேர்ல்பூல் 110, 1.510 இருக்கு. எல்லாமே வந்து உங்க கம்பெனில இருந்து வந்து டைரக்டா உங்களுக்கு இன்ஸ்டால் பண்ணி கொடுத்துருவாங்க. நம்ம கிட்ட ஏசிஸ் எல்லாமே ஸ்டார்டிங் ரேட் 25,000ல இருந்தே இருக்கு. ஏசிஸ் எடுத்துட்டோம் அப்படின்னா வெளியில நிறைய மல்டி பிராண்ட் ஷோரூம் இவங்கெல்லாம் இருக்காங்க இல்லையா, ஸோ அங்கெல்லாம் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது பிரைஸ் நமக்கு இன்னும் பெஸ்ட்டாக தான் இருக்குமா சிஸ்டர்? நல்லாவே பெஸ்ட்டாவே இருக்கும். ஆனால் ஏசி எல்லாமே நம்ம ஃப்ரெஷ் பீஸ் தான் டீல் பண்ணுறோம். பீஸ் தான் வச்சிருக்கோம் எல்லாமே. இத பாருங்க ஃபுல்லாவே பேக் பண்ணி சீல் பண்ணி தான் இருக்கு. அதான் ஸோ எவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்கு அப்படிங்க நீங்க பார்த்துக்கலாம். பின்னாடி உங்களுக்கு வந்து ஹையர் ஃப்ரிட்ஜஸ் எல்லாமே இருக்கு. பாக்ஸை பார்த்தீங்கன்னாலே தெரியும் எந்த அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான கண்டிஷனோட இருக்கு அப்படிங்கிறது. அடுத்தது பார்த்தீங்கன்னா சவுண்ட் பார்ஸ். நிறைய பேர் வந்து சவுண்ட் பார்ஸ் தான் பண்றாங்க. எல்லார் வீட்லயுமே இருக்கு. மோரோவர் இது வந்து காம்பாக்ட் நம்ம கொடுக்கிறது பார்த்தீங்கன்னா 7,500க்கே நம்ம கொடுக்குறோம். ஊஃபர் அண்ட் சவுண்ட் பார் சேர்த்து. இது வந்து ப்ளூடூத். இத தனியா பிளக் பண்ணிக்கலாம், இத தனியா பிளக் பண்ணிக்கலாம். ரெண்டுத்தையும் கனெக்ட் பண்ணனும்னு அவசியமே இல்ல. போன்ல ப்ளூடூத் பண்ணிக்கலாம் நீங்க, இல்ல உங்க டிவில பேர் பண்ணனும் நீங்க இது பண்ணிக்கலாம். அடுத்து பாத்தீங்கன்னா OTG 25 லிட்டர்ஸ். உங்களுக்கு இதோட MRP வந்து 8,500, நாங்க கொடுக்கிறது 4,500க்கே கொடுக்குறோம். இண்டக்ஷன் பாத்தீங்கன்னா சூர்யா பிராண்ட். இது வந்து இதெல்லாம் 3,000 ரூபாய் மேல இருக்கும். நம்ம கொடுக்கிறது 1,100 ரூபீஸ்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். இதெல்லாம் வந்து 4,000க்கு மேல இருக்கும். நம்ம கொடுக்கிறது 2,300க்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். அகைன் இங்க பாத்தீங்கன்னா இதுவும் வந்து ப்ளூடூத் ஸ்பீக்கரா பிளாக். இது சோ ஹேண்டியா இவ்ளோ பெரிய இடத்துலயே வந்து உங்களுக்கு வால்யூம் நல்லாவே இருக்கும். ஸ்பீக்கர் பாத்தீங்கன்னா ரெண்டு சைடுலயுமே இருக்கும் உங்களுக்கு. எல்லாமே கனெக்ட் பண்றதுக்கு. சோ நம்ம கார்ல எல்லாம் போறோம் அப்படினா அழகா கனெக்ட் பண்ணிட்டு நல்ல ஒரு தியேட்டர் எஃபெக்ட்ல வந்து பாட்டு கேட்டுட்டு போகலாம். அவ்வளவு சூப்பரா இருக்கும். இதெல்லாம் வந்து 3,500 ரூபாய், நம்ம கிட்ட 2,000 ரூபாய்க்கே இருக்கு. சோ இது வந்து அடுத்தது வாஃபிள் மேக்கர். ரெண்டு டிவிஷன் இருக்கு வாஃபிள் மேக்கர். இப்ப குழந்தைங்களுக்கு எல்லாம் ஸ்நாக்ஸ் பண்றதுக்குலாம் இதெல்லாம் வந்து 1,200 தான் உங்களுக்கு. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஜிங்கர் ஆஸ்ட்ராவோட மிக்ஸி. இதுல 750 வாட்ஸ் இருக்கு, 850 வாட்ஸ் இருக்கு. எல்லாமே பாருங்க ஃப்ரெஷ் கண்டிஷன் பாக்ஸோட நான் கொடுக்குறேன். சோ இதோட ரேட் பாத்தீங்கன்னா 5,750. நாங்க கொடுக்கிறது வந்து 3,300க்கு கொடுத்துட்டு இருக்கோம். பரவாயில்லைங்க. சோ அடுத்தது பாத்தீங்கன்னா வாட்டர் ஹீட்டர். இது 15 லிட்டர். இதுல 8,000 ரூபீஸ் வரும். உங்களுக்கு 4,000 கொடுத்துட்டு 15 லிட்டர் வெறும் நமக்கு 4,000 ரூபாய் தான். 4,000 ரூபாய். இதுலயே வந்து 25 லிட்டர் இருக்கு, 35 லிட்டர் இருக்கு. 5,000, 6,000 அந்த மாதிரி தான் வரும் உங்களுக்கு. இது பாத்தீங்கன்னா மூன்போவோட ஆரோ. இதோட MRP பாத்தீங்கன்னா 17,000 ரூபாய். நாங்க கொடுக்கிறது வெறும் 7,500 ரூபாய்க்கு. சோ இத தாண்டி நமக்கு மெயினான விஷயம்ன்றது ஒண்ணு இருக்கு. எல்லாரும் நினைச்சிருப்பாங்க ஹோம் அப்ளையன்சஸ் டக்குன்னு ஜம்ப் பண்ணிட்டோன்ட்டு. கிடையவே கிடையாதுங்க. நமக்கு எப்பவுமே மெயின் பிசினஸ் டிவி தான். டிவிஸும் இருக்கு, டிவிஸும் காமிச்சிடுறேன். ஓகே சார். என்னங்க டிவி காட்டுத்தனமா வேற லெவல்ல இருக்கு. இது ஆக்சுவலா எவ்வளவு இன்ச்சஸ்? இது 75 இன்ச்சஸ். டைரக்ட்டா நம்ம ஃபேக்டரியில இருக்கிறதுனால 75 இன்ச்சஸ் காமிக்கிறேன். 86 வேணும்னாலும் நம்ம கிட்ட 86 டச் மாடல் வரைக்குமே இருக்கு நம்ம கிட்ட. சூப்பர். சோ ஆர்டர் பேசிஸ்ல பண்ணி தருவோம். 75ம் ஆர்டர் பேசிஸ்ல தான். இது வந்து full HD 4K. உங்களுக்கு வாய்ஸ் ரிமோட் இருக்கு, உங்களுக்கு நார்மல் ரிமோட், Android 11 வெர்ஷன், 2GB 16GB வந்துரும். இதுல இந்த ஸ்பெசிஃபிகேஷனோட இருக்கு. இதெல்லாம் வந்து நான் சொல்லிடுறேங்க என்னென்ன ரேட்ஸ்ன்றதை. நம்ம மத்த ப்ராடக்ட்ஸ் பார்த்துட்டோம், டிவி பத்தி நிறைய வந்து நம்ம வீடியோஸ் போட்டிருக்கோம். அதனால ஜஸ்ட் ரேட்ஸ் மட்டும் நான் சொல்லிடுறேன். 24 இன்ச்சஸ்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 5,000 ரூபீஸ்ல இருந்தே இருக்கு. 32 இன்ச்சஸ் நார்மல் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 6,500 அண்ட் ஸ்மார்ட்ல பாத்தீங்கன்னா 7,500, 8,000ல வந்து வெரைட்டிஸ் இருக்கு. 40ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு 11,500லயும் 12,500லயும் மாடல்ஸ் இருக்கு. 43ல வந்து உங்களுக்கு 13,500, 14,500ல உங்களுக்கு மாடல்ஸ் இருக்கு. நான் இப்ப சொல்ற ரேட்ஸ் எல்லாமே வந்து செக்கிங் வாரண்டில நான் சொல்லிட்டு இருக்கேன். உங்களுக்கு இன்னும் நிறைய டீடைல்ஸ் டிவிஸ் பத்தி வேணும்னாலும் இல்ல நம்ம ஹோம் அப்ளையன்ஸ் பத்தி வேணும்னாலும் நம்ம கொடுத்திருக்க நம்பர்ஸ்க்கு வந்து கால் பண்ணி டீடைல்ஸ் எடுத்துக்கலாம்.